பிரியாஸ் கிச்சன். இன்னைக்கு பிரியாஸ் கிச்சனில் நம்ம என்ன செய்ய போகிறோம்? சூப்பரான ஸ்நாக் செய்ய போகிறோம். மிக்ஸ்டு வெஜிடபிள் வடை, இல்லாட்டி மிக்ஸ் வெஜிடபிள் ஃப்ரிட்டர்ஸ் அப்படின்னு சொல்லலாம், இல்லாட்டி முப்பருப்பு காய்கறி வடை அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்த்துருவோமா? மெயினான ஆள் யார்? நம்ம பருப்பு ராஜா தான். ஸோ பருப்பு எவ்வளோ எடுத்திருக்கோம்? 3/4 கப் எடுத்திருக்கோம். 3/4 கப்பா அப்படின்னு யோசிப்பீங்க. ஆமாங்க, 1/4 கப்பு கடலைப்பருப்பு, 1/4 கப்பு தோரம்பருப்பு, 1/4 கப் தோல் உளுந்து, 3 சேர்ந்து 3/4 கப்பு பருப்பு எடுத்து நல்லா 3 மணி நேரம் ஊற வச்சு வாஷ் பண்ணி ஊற வச்சுருக்கேன். தண்ணியெலாம் ட்ரெயின் பண்ணி தான் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வராரு நம்ம காய்கறி ராணிகள். யாரெல்லாம் எடுத்திருக்கேன்? 1 கேரட், 4 பீன்ஸு, கொஞ்சமாக கோஸு, வெங்காயம் நல்லா சின்ன சின்னதாக நறுக்கின ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் கொத்தமல்லி, சுவைக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூளும் நல்லா ஜாஸ்தியாக போட்டுக்கோங்க. இந்த பருப்பு கூட சேர்த்து அரைக்கிறதுக்கு 4 வரமிளகா, 3 பல்லு பூண்டு, ஒரு ஸ்பூன் சோம்பு. அப்புறம் நமக்கு மெயினான விஷயம் எண்ணெய் பொரிக்கிறதுக்கு இதெல்லாம் தான் தேவை. ஸோ இப்போ நம்ம பருப்பு, வரமிளகா, பூண்டு, அப்புறம் சோம்பு இது எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்துடுவோம். ஓகேவா? பார்த்தீங்கன்னா அந்த பருப்பு எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சோம். இவ்வளோ தான் வந்திருக்குது. அவ்வளோதான் வரும் 3/4 பருப்புக்கு. இதுலேயே நான் உப்பு பெருங்காயமும் சேர்த்து போட்டு அரைச்சிட்டேன். இப்போ நம்ம எல்லாம் மிக்ஸ் பண்ண வேண்டியது இந்த வெஜிடபிள்ஸை மட்டும் போட்டு இந்த மாவில் மிக்ஸ் பண்ணி எடுத்தோன்னா சூப்பராக எண்ணெயை வச்சு வடை போட்டால் போதும். அவ்வளோதான். இப்போ பாருங்கள், வெஜிடபிளோட சேர்த்து அந்த பருப்பையும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். தெய்வீகமாக இருக்குது. இதை இப்போ எண்ணெய் சட்டி வச்சு நம்ம பொரிச்சு எடுக்க போகிறோம். வடை ஷேப்பில் வந்தாலும் பரவாயில்ல, போண்டா ஷேப்பில் வந்தாலும் பரவாயில்ல, குண்டாகவும் இருக்கலாம், ஃப்ளாட்டாகவும் இருக்கலாம். எப்படி இருந்தாலும் வயிற்றுக்கு தானே போகுது. ஸோ அதனால் சுவை சூப்பராக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு மகிழணும். சரி, எண்ணெய் சட்டியை வச்சுருவோமா? கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சம் தண்ணி விட்டு டைல்யூட் பண்ணி வச்சுக்க போகிறேன். ஸோ இந்த ஃப்ரிட்டர்ஸ் அதுக்குள்ளே ஒரு கோட்டிங் கொடுத்துட்டு பொரிக்கிறதுக்கு. இப்போது இந்த வெஜிடபிள் உருண்டை பிடிச்சாச்சு. உருண்டை பிடிச்சி இதை இந்த கார்ன்ஃப்ளவரில் சும்மா ஒரே ஒரு வாட்டி இது பண்ணிவிட்டு போட போகிறேன். வாவ், இட்ஸ் குட். திருப்பியும் உருண்டை பிடிச்சிக்கோங்க. உருண்டை நல்லா பிடிச்சிக்கோங்க. பாருங்கள், நல்ல பால்ஸ் நல்லா டைட்டாக பிடிங்கிருக்கும். உருண்டை நல்லா பிடிச்சிட்டு இந்த கார்ன்ஃப்ளவர் இருக்குது பார்த்தீங்களா, அதில் சும்மா லைட்டாக அதை எடுத்துகிட்டு நல்லா புளிஞ்ச மாதிரி எடுத்துகிட்டு திருப்பி போட போகிறோம். ஒட்டினா போதும். ரொம்ப தேவையில்லை, லைட்டாக பண்ணாலே போதும். அது இப்போ பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஜஸ்ட் பாலை மட்டும் டர்ன் பண்ணி விட்டுருங்க, ஒட்டாதுமா. பாருங்கள், நல்லா முறுமுறுன்னு வரும். வெஜிடபிள்ஸ் தான், ஃபுல் அண்ட் ஃபுல் வெஜிடபிள்ஸ் தான். ரொம்ப டேஸ்ட்டாக கிறிஸ்பியாக ஈவினிங் ஸ்நாக்குக்கு ஒரு நல்ல ஹெல்த்தி ஸ்நாக் இது. பருப்பு வெஜிடபிள் எல்லாமே சேர்ந்துருக்கிறதுனால இது ஒரு கம்ப்ளீட் ஸ்நாக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். டெலிஷியஸில் சூப்பராகிடுச்சு நம்மளுடைய வெஜிடபிள் பால்ஸ். சூப்பராக இருக்குல்ல? வாவ், யாமி. லாலிபாப் பால்ஸாக மாதிரி கூட சாப்பிடலாம் நீங்கள். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வெளியில் கிறிஸ்பியாகவும் உள்ள நல்லா மெதுன்னு இருக்குது. இந்த வெஜிடபிள் பால்ஸ்ன்னு சொல்லலாம், வெஜிடபிள் பாப்ஸ்ன்னு சொல்லலாம், வெஜிடபிள் வடைன்னு சொல்லலாம். நல்லா ஒரு டொமேட்டோ சாஸ் வச்சு இது சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க.
Cabbages and greens, broccolis and beans, cauliflower, roasted potatoes taste so good to me. Apricots and plums ripened in the sun, oranges and yellow bananas good for everyone. It's a happy harvest festival to bring our fruits and vegetables with the summer celebration to say thank you, God our Father. It's another opportunity to be grateful for the food we eat. Thank you, God our Father. Thank you for your harvest. Thank you for your goodness, for all the fruits and vegetables and the wonderful things that grow. Thank you for your harvest. Thank you for your goodness, for all the fruits and vegetables and the wonderful things that grow. Ta-da-da, ta-da-da-da. ட்ரை பண்ணி பாருங்க, சுவைச்சு பாருங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து ஒரு புது ரெசிபியோட சந்திப்போம். Take care. Bye.